ஸ்னோவை வந்து இது பண்ணுறக்கான மிஷின் பாருங்கள் எப்படி போகுது இறங்குது. எப்படி அவங்க போகக்கூடிய மாதிரி அதை வந்து மட்டமாக்கி கொடுத்துட்டு இது கூட போயிட்டு அடுத்த ரெடி ஆகிறா போகிறது. ஸ்னோவை கிளியர் பண்ணுறதுக்கு அல்லது இதை இப்படி அதை மட்டம் பண்ணுறதுக்கான இந்த மிஷின் இது ரெண்டு வச்சுருக்காங்க. ரெண்டு மூலத்தையில் இருக்குது மிஷின். அதுவே இதில் போயிட்டு அப்படியே சுற்றிட்டு வருது. எல்லா மிஷினரிஸும் இங்கே வச்சுருக்காங்க. இல்லாட்டி இந்த மவுண்டனில் சரியாக ஏதாது